வணக்கம். ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் கொரட்டையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போது இந்த வீடியோவில் கொரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது கொரட்டைக்கு? கொரட்டைக்கு மாத்திரை மருந்தில் சரி பண்ண முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது கொரட்டைக்கு. ஸோ வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது? ஃபஸ்ட்டு லைன் ஆஃப் மேனேஜ்மெண்ட் வெயிட் ரிடக்ஷன். ஸோ அது எல்லாருக்குமே கிடையாது. ஒரு சின்னதாக ஒரு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு பேசிக் புரிதலுக்காக ஒரு கணக்கு வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க? ஒரு 165 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க, 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க. உங்களுடைய பாடி வெயிட் 165 to 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்கன்னா 70 to 72 கிலோ இருக்கலாம் மேக்ஸிமம். அதுக்கு மேலே இருக்கிற வெயிட்டை நீங்கள் குறைக்க பாருங்கள். அதுதான் உங்கள் பாடியோட பிஎம்ஐயை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒபீஸாக இருக்கீங்க, ஒரு 160 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க, 90 கிலோ வெயிட் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹைட்டு ப்ரொபோர்ஷனுக்கும் உங்கள் வெயிட் ப்ரொபோர்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஸோ 65 கிலோ இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் 90 கிலோ இருக்கீங்க. ஸோ நம்ம ஒரு 25 கிலோ நம்ம இந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இந்த வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப முக்கியம். வெயிட் ரிடக்ஷன் எப்படி பண்ணுறது? அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இனிஷியலாக நம்ம வீட்டுக்கு சின்னதாக நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், நம்ம டயட்டாக இருக்கட்டும், அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அதுக்குன்ட்டு நம்ம ரொம்ப இந்த டெப்த்துக்கு போகக்கூடாது. ஒரு மாதத்தில் நான் வெயிட் குறைக்கிறேன் அந்த மாதிரி பிளான் பண்ணாமல் ஒரு மாதத்துக்கு ஒரு 1.5 கிலோ 2 கிலோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுட்டு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி வெயிட் குறைக்கிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் நம்ம பாடிக்கு நல்லது. ஓவராக டயட் போய்டுறேன், ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி உடம்பை ரொம்ப காயப்படுத்திக்காமல் ஒரு மாடரேட்டாக டயட் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட ஒரு டார்கெட்டட் வெயிட் ரிடக்ஷனை மாதத்துக்கு டார்கெட்டட் வெயிட் ரிடக்ஷனை பிளான் பண்ணுங்கள். இந்த வெயிட் ரிடக்ஷன் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு ஒரு 70 to 80% சில பேருக்கு நல்ல ரிசல்ட்டே கொடுத்துருக்கு கொரட்டையே இல்லாமல். ஸோ இது ஃபஸ்ட் ஆப்ஷன் வெயிட் ரிடக்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ். சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் யாருக்கெல்லாம் நல்லா வரும் அப்படிங்கிறது இருக்குது. அனட்டாமிக்கல் வேரியேஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு மூக்கில் தண்டு வளைவு இருக்குது, இல்லை மூக்கில் கட்டி இருக்குது, இல்லை சைனஸ் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை அடினாய்ட் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை டான்சில்ஸ் இருக்குது, இல்லை டங்கு பல்கியாக இருக்குது, இல்லை மேலே அந்த பேலட் ரொம்ப பெருசாக இருக்குன்னா இவங்களுக்கெல்லாம் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான பிளாக்கேஜ் அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்ஜரியை பிளான் பண்ணிக்கணும். எனக்கு வெயிட்டும் பெருசாக இருக்கேன், இந்த மாதிரி விஷயமும் இருக்குது அப்படின்னா நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன் அப்படின்னா, வெயிட் ரிடக்ஷன் பண்ணதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணிக்கலாம். எடுத்த உடனே சர்ஜரி போயிட்டு நம்ம அடுத்த நாள் ரிசல்ட் எதிர்பார்த்தோன்னா அதுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்காது. சில நேரங்களில் சர்ஜரி முடிச்சதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும், திருப்பி நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டோம், மறுபடியும் பழைய மாதிரி கொரட்டை இருக்கும். அதனால் வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன். சர்ஜரி தேவைப்படுதுன்னா வெயிட் ரிடக்ஷன் நீடட்னா வெயிட் ரிடக்ஷனை குறைச்சிட்டு மீன் டைமில் சர்ஜரி பண்ணிக்கலாம். நம்ம அசஸ் பண்ணுறதுக்கும் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிட் குறைஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய கொரட்டை எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம அசஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம அசஸ் பண்ணி சர்ஜரி பிளான் பண்ணிக்கலாம். எடுத்தோன்னே சர்ஜரிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம் ஒபீஸாக இருக்கிறவங்க. ஸோ மூணாவது ஆப்ஷன் சிபேப். சிபேப்னு என்ன? கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர். அது என்ன பண்ண போகுது சிபேப்? அது ஒரு டிவைஸ். ஒரு இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு. சிபேப் பற்றி நிறைய பேருக்கு நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணலாமா வேணாமா, அது ஒரு ரெகுலராக பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணிடணுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. ஸோ சிபேப்புங்கிறது ஒரு டிவைஸ். அது என்ன பண்ணும்? கண்டினியூஸாக பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர் என்ன பண்ண போது, நம்மளுடைய உடம்பு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆனதை ஓப்பன் பண்ணி ஏர்வே உள்ளே போகிறதுக்கான வழியை ஓப்பன் பண்ணி கொடுக்க போகுது. அதுதான் அது பண்ண போகுது. அந்த பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர்னால அந்த கொலாப்ஸிங் இதை ஓப்பன் பண்ணுது. ஸோ சிபேப் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நல்ல அடிக்குவேட்டாக நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்குது. ரெண்டாவது, நம்ம சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ்குள்ளே போக வேண்டிய அவசியங்கள் இல்லாமல் இருக்கும் சில பேருக்கு. மூணாவது, வெயிட் ரிடக்ஷன் பண்ணுற வரைக்கும் அந்த நம்மளுடைய பாடியோட மெட்டபாலிசத்தை மெயின்டைன் பண்ணி எந்தவித ஃபர்தர் டேமேஜ் டு ஹார்ட்டாக இருக்கட்டும், இல்லை பிரெயினாக இருக்கட்டும், இல்லை இந்த டே டைமெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா, பேசணும் இல்லையா, அந்த டே டைம் டயர்ட்னஸாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப தூக்கமாக இருக்கட்டும், அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த சிபேப் டிவைஸ் நல்லாவே யூஸ் ஆகும். நம்ம சிபேப் யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா தூக்கம் வரும், தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். நல்லா தூங்கி நல்லா ஆக்சிஜன் கிடைச்சாலே காலையில் எழுந்து நம்ம பண்ண வேண்டிய எல்லா வேலைகளும் ஆட்டோமேட்டிக்காக நல்லா பிரிஸ்காக நடக்கும். இது ஒரு பார்ட். இல்லை என்னால் சர்ஜிக்கல் பண்ண முடியாது, என்னால் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் வேண்டாம் அப்படின்னு முடிகிறவங்களுக்கு சிபேப் இது ஒரு ஆப்ஷன். வெயிட் ரிடக்ஷன் நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வெயிட் ரிடக்ஷன் ரொம்ப ஒபீஸாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 6 மாதம் எடுக்கும், 1 வருஷம் எடுக்கும் வெயிட் ரிடியூஸ் ஆகிறதுக்கு. அந்த மீன் டைமில் சிபேப் டிவைஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம 2 விஷயத்தை இங்கே அக்வயர் பண்ணுறோம். ஒன்று, வெயிட் ரிடக்ஷனையும் நம்ம மாதமாக கன்சிஸ்டண்ட்டாக குறைச்சிட்ருக்கோம். ரெண்டாவது, அந்த டிவைஸை யூஸ் பண்ணுறதுனால நம்ம பாடியோட ஃபர்தர் டேமேஜையும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிடுறோம். ஸோ இந்த 3 தான் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ். சில பேருக்கு காம்பினேஷனாக தேவைப்படும். எய்தர் ஒன்று அந்த 3ல் ஏதாவது 2 தேவைப்படலாம், இந்த 3மே கூட தேவைப்படலாம். ஸோ வாட் எவர் இட் இஸ், இனிஷியலாக வெயிட் ரிடக்ஷன் பிளான் பண்ணுவோம்,
ஸோ மீன் டைம் சிபேப் யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் அசஸ் பண்ணி சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸை பற்றி நம்ம முடிவு பண்ணலாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து. இது வந்து கரெக்டான ஒரு வேவாக இருக்கும் ஸ்னோரிங்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு. சில பேர் எனக்கு சிபேப் யூஸ் பண்ண பயமாக இருக்குது, கூச்சமாக இருக்குன்னா நீங்கள் விலைக்கெல்லாம் வாங்க தேவையில்லை. சிபேப் மிஷின் ரெண்ட்டுக்கு கிடைக்கும். அந்த ரெண்ட்டுக்கு மிஷின் வாங்கிட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட கம்ஃபர்ட்னஸ் எப்படி இருக்குது, ஸோ அந்த மிஷின் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இம்ப்ரூவ் ஆகிருக்குன்ட்டு அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தாலே உங்களுக்கே அதோட விஷயம் புரியும். நீங்களே அதை வாங்கி பழகிடுவீங்க அதை யூஸ் பண்ணுறதுக்கு. பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணணுமானா கிடையாது. வெயிட் ரிடக்ஷன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, கொரட்டை இல்லைன்னா சிபேப் தேவையில்லை. வெயிட் ரிடக்ஷன் பண்ணியாச்சு, இன்னமும் எனக்கு வந்து கொரட்டை இருக்குது, ஆனால் எனக்கு சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட்டு தேவைப்படுது, ஆனால் நான் சர்ஜரிக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னா பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணணும். இன்னும் சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னோட ரிலேட்டிவே சொல்லியிருக்காங்க, கார்டியாக் அரெஸ்ட் வந்து கார்டியாக் சர்ஜரி பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்கெல்லாம் ஐயோ இந்த சிபேப்பை நான் முன்னாடியே பயன்படுத்தாமல் போயிட்டேனே அப்படிங்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் சிபேப் வந்து வண்டர் கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப அது வந்து ஒரு ஈஸி வே இதுக்கான வெளியிலேருந்து நம்ம கொரட்டையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு. ஸோ இந்த 3 தான் நமக்கு ஆப்ஷன். எதுங்கிறத பார்த்து நான் போன வீடியோவில் பேசின சர்ஜிக்கல் அந்த இன்வெஸ்டிகேஷன் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பார்த்து நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை நம்ம முடிவு பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது இந்த கொரட்டையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு தான். இந்த கொரட்டையிலேருந்து நம்ம விடுபட்டோன்னா நமக்கு அந்த சோஷியல்லேருந்து ஒரு சொசைட்டிலேருந்து நமக்கு ஒரு கூச்சம், ஒரு ஃபேமிலியிலேருந்து நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, இல்லை சொசைட்டியில் இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, இல்லை அடுத்த நாள் நம்மளுடைய ஆக்டிவிட்டி நல்லா ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாகும். ப்ளஸ் நம்மளுடைய கார்டியாக்கை பாதுகாக்கிறதுக்கு இதெல்லாம் கொரட்டையை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இந்த 4-5 வீடியோகளில் கொரட்டைகளை பற்றி ஒரு சிறிய புரிதலுக்கு கொடுத்துருக்கேன். பட் இதை பேசணுன்னா இன்னும் ரொம்ப நிறைய டீப்பாக இன்டீரியராக நம்ம பேசலாம். பட் பேசிக்காக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் டாக்டரை போய் கன்சர்ன் டாக்டரை நீங்கள் போய் பார்க்கும்போது இந்த டீட்டெயில்டான விஷயம் உங்களை சம்மந்தமாக அவங்க இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் த வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயில்டாக வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.